Hi friends, welcome to Moorthy lifestyle. இது வந்து part 2 வீடியோங்க. part 1 வந்து descriptionல லிங்க் கொடுத்திருக்கேன். என்னடா part 2 ன்னு யோசிக்கலாம். sneezing challenge வந்து part 1 வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியாச்சு. இது வந்து part 2 ஓகேங்களா? பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து sneezing challenge இவங்களுக்கு பண்ணி முடிச்சாச்சு part 1ல. part 2 எனக்கு வந்து கண்டினியூ ஆக போகுது. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க போகுது காஞ்ச மிளகா. நான் டப்பால வச்சிருந்தேன், இவங்க கவரோட கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே ஓபன் பண்ணி வச்சதுல அந்த ஸ்மெல் போயிருக்குமா பாருங்க. இப்படிலாம் யோசிக்கிறாங்க. நமக்கு தான் ரொம்ப முக்கியம். மூக்கு இல்ல உள்ள இல்ல, மூக்கு உள்ள எப்படி இருக்குது அப்படி இல்ல. எனக்கு கூட கேட்காங்க இப்படி இப்படி இதெல்லாம் கூடாது. ஆயுதத்தெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தொண்டுலாம் கூடாது. வருது வராதப்பயே வருதுங்கிறீங்க என்ன? கை வைக்க கூடாது. இழுக்க கூட மூக்கலாம் வந்துரு. இல்ல ஏழை இப்படி பண்றியா? கிறுக்கு மெண்டல் பயிலுலா வரலையா? வருது ஆனா வரல. வருது வரும் ஆனா வராது. போதும் போதும், தும்மல் உடனே வராது. இன்னொரு தடவை வர மாதிரிதான் இருக்கு ஆனா வர மாட்டேங்குது. அதுக்குதான் வச்சுக்கிட்டேன். அம்மா அடுத்தது மிளகாத்தூள். 200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே. அது எப்படி வராம போகும்? மிளகாத்தூள் வருமே. வாசனை வருது. வாசம் வருதாங்க. இது சாதாரண மூக்கு வராது. மிளகு சப்பத்தூள், மிளகு தூள். மிளகாத்தூள் வரல, மிளகு தூள் வரப்போதானே? என்ன நீனு இங்க பாரு. இல்ல ஏழை இப்படி பண்றியா? கிறுக்கு மெண்டல் பயிலுலா மூச்சு இழுக்கிறாங்க, வாசம் இழுக்கிறான். வரேன் அப்படி இருக்கணும். எங்களுக்கு வந்து தெரியல, அதிக தும்மல் வந்துச்சு அப்படின்னா வின்னரா இல்ல தும்மல் கம்மியா வந்தவங்க வின்னரா அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க. இது ஒண்ணு யாருன்னு நாட்டுக்கு தெரியுங்களா? செமிச்சிடுறேன் இருங்க. கேமரா தொடப்பம் குச்சல என் மேல நமக்கு தேவை தும்மல் வந்தா சரிதான். லைட்டா போக முடியும். எப்படி வெளியே போங்கடா. சிரிக்கிறாங்க பாருங்க. தும்பல் வருதோ இல்லையா? சூப்பரா பாருங்க. சிரிச்சா எப்படி தும்பல் வரும்? இல்ல தெரிஞ்சே முகக்குள்ள விட போறேன். சிரிப்பாதான் வருது. கண்ணை முடிக்க கையை போல தேய்க்க கூடாது. கையெல்லாம் ஆறாரமா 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 ஆறாரமா. இங்க வாட்ட பெருசா இருக்க மாட்டேங்குது, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. ஏறு ஏறு ஒண்ணும் தான். இப்படியா எப்படி நீங்க அப்படி அப்படி பண்ணிக்கணும். பயந்துருவாங்களே. அதான் மூஞ்சி பத்தலாம் மேப்பட மாட்டாங்க கூட. அந்த குரங்கு பொம்மை என்ன விலை? வேற வைக்க என்ன இல்ல, ஒரே ஒரு டைம் தான், ஒரே ஒரு டைம். ரூம் வந்து சிரிச்சா அப்படி வரும். அதான் அடப்பு வச்சிருக்கலாம். அப்படி அடப்பு ஒன்று ஒவ்வொரு மூக்குலையும் ஒவ்வொரு சந்துக்குள்ளையும் ஃபுல்லாக அடப்பு வச்சிருக்கலாம்.
அதுக்கே வரல, இதுக்கு வருமா என்ன? வருமா? வரும் தோணுது உள்ளார. எனக்கு வந்துடும் பொழுது தும்பல்ல. அண்டா காக்கசம் அபு காக்கும் இதுக்குமே தும்பல் வரலங்க. மிளகா மட்டும் தும்பல் வந்து இன்னொரு தடவை மிளகா வச்சு பார்க்குமா? வந்துருச்சு. தேய்க்கூடா தேய்க்கூடா தேய்க்கூடா. எங்க 2 பாப்பா கீழே உட்காந்துருக்காங்க. ஆமா அதனால சவுண்டு. மிளகா தான் வேலை கண்டது. மூக்கெல்லாம் எரியுது. மறுபடியும் என்னடா பிளான் ஃபர்ஸ்ட் 2 இப்ப 2 4 தடவை தூங்கி. 4 தானா? நீதான் பேசுறியா? how are you? ஆயிதா லாஸ்ட். is it? I don't worry. why are you crying? போன வீடியோல வந்து ஒரு சீக்ரெட்டா ஒன்னு வச்சிருக்கோம்னு சொல்லி சொன்னோம். அத வந்து இப்பதான் தரை இறக்குறோம். அப்படிதானே சொன்னோம். தரை இறக்குறானா? மூக்குல பறக்க விட போறோம். சின்னங்குண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே செதச்சிரும். பரவாயில்லையா? மூக்குல அப்படி விடலாம் கூடாது. இல்ல 2 மூக்கு இல்ல அப்படி வைக்கிற. அப்படி இருப்பியா? அப்படி இருப்பியா? அப்புறம் எடுபட்ட வயலுகளா இப்படியே உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க. ஆங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா. டெரரா தொலைக்க கூடாதுல்ல. வந்து பா பா வா பா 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 தம்முனே மூக்குல சிரிச்சோட இப்படி பண்றிய கிறுக்கு மெண்டல் பயிலுலா. பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே. 7 இன்னும் மூக்கு தொலைக்க கூடாது. எரியுது தடவா. மருந்து போடுங்க. Oh no. என்ன நினைச்சிருக்கேன்? ஊசு பயிலுலா, முட்டா பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். நான் இந்த மாதிரி வச்சு ஆக்ஷன் பண்ணுவோம் தான் அவன் இந்த மாதிரி பேச்சுக்கிறா. ஒரே ஒருத்தர் முதல்ல கண்ணு போட்டலாம். இல்ல ஏழை இப்படி பண்றிய கிறுக்கு மெண்டல் பயிலுலா. திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்தா நீங்க வச்சு பழி வாங்குறாரு. ஏழை இப்படி பண்றிய கிறுக்கு மெண்டல் பயிலுலா. இருக்கக்கூடாது.
அப்பா எல்லாம் அப்புது கட்டுறாங்க. அம்மா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தும்மல் வந்துகிட்டே தான் இருக்கு. ஹாய் சொல்லும் போது எப்படி இருக்கேன், பாய் சொல்லும் போது எப்படி இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பை.